ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேச்சர் ஷேர் பிராண்டில் இருக்கிற கலோஞ்சி ஆயில் தான் பார்க்க போகிறோம். இது வந்துட்டு இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு கார்ட்போர்ட் பாக்ஸில் வரும். உள்ளே வந்து நமக்கு ஒரு பிளாஸ்டிக் பாட்டிலில் வந்துட்டு உங்களுக்கு கொடுப்பாங்க. லைக் நார்மல் நம்ம எல்லா இதுவுமே ஓப்பன் பண்ணுற மாதிரி. இதில் வந்து சைடில் வந்துட்டு உங்களுக்கு எவ்வளோ ரேட்டு, எக்ஸ்பீரி டேட் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இது வந்துட்டு உங்களுக்கு 3 இயர்ஸ் எக்ஸ்பீரி டேட் இருக்குது, என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் இருக்குது, இது என்னென்ன பண்ணலாம் அப்படி எல்லாமே வந்துட்டு நமக்கு வந்துட்டு இந்த ஹேர் ஆயில் பற்றி நமக்கு வந்துட்டு எல்லாமே கொடுத்துருக்காங்க. இது வந்துட்டு பிளாக் சீட் ஆயில், அதாவது நமக்கு கலோஞ்சின்றது ஒன்றுமே கிடையாதுங்க. நம்ம கருஞ்சீரகம் சொல்லுவோம் இல்லையா, வீட்டில் எல்லாமே நிறைய பேர் வச்சுருப்பீங்க. நிறைய பேர் அதில் வந்துட்டு என்ன காய்ச்சி யூஸ் பண்ணுவீங்க. ஸோ அதுதான் வந்துட்டு இதுவும். இது வந்துட்டு அது வந்துட்டு நம்ம கடையிலேருந்து அப்படி டேரெக்டாக வாங்குறோம். பிகாஸ் டைம் இல்லாதவங்களுக்கு வந்துட்டு அது ரொம்ப வந்துட்டு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா. ஸோ அதுக்காக தான். ஸோ இது வந்துட்டு என்ன பண்ண போகிறோம்னா, நமக்கு நல்ல ஹேர் க்ரோத் கொடுக்குறதுக்கும், நம்மளுடைய ஸ்கின்னையும் சாஃப்ட்டாக வச்சுக்கிறதுக்கு, நம்ம ஹேரை சாஃப்ட்டாக வச்சுக்கிறதுக்கு, ஸ்மூத்தாக வச்சுக்கிறதுக்கு, நல்லா வந்துட்டு எப்படின்னா நமக்கு ஒரு ஷைன் கொடுக்கறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க இந்த கலோஞ்சி ஆயில். நீங்கள் வந்துட்டு எப்படின்னா, இது வந்துட்டு இந்த மாதிரி பாட்டிலில் தான் வந்துட்டு உங்களுக்கு வருது. ஸோ சேஃப் தான். நீங்கள் ஈஸியாக வந்துட்டு எங்கேனாலுமே கேரி பண்ணிக்கிட்டு போகலாம். இந்த கலோஞ்சி ஆயில் வந்துட்டு பேசிக்கான யூசஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு நிறைய இம்யூனிட்டி பவர் கொண்டு வரதுக்கு, பிளட், பிபி, டயபெட்டிக்ஸ், டைஜஷன், போன்ஸ், அப்புறமா வந்துட்டு கிட்னி ஸ்டோன்ஸ், அப்புறமா நமக்கு வெயிட் லாஸ் எல்லாத்துக்குமே வந்துட்டு கலோஞ்சி ஆயில் பேசிக்காக வந்துட்டு ஹெல்ப் பண்ணும். பட் இந்த ஆயில் வந்துட்டு நம்ம மட்டும் உள்ளே வந்துட்டு எடுத்துக்கலாமான்னு எனக்கு தெரியலை. பட் நம்ம வந்துட்டு ஜஸ்ட் வந்து உங்கள் ஹேருக்கு தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஜஸ்ட் வந்துட்டு சாப்பிட்றாதீங்க இந்த ஆயில். இது வந்து ஜஸ்ட் ஃபார் ஹேருக்கு மட்டும்தான். ஸோ இது வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும் இந்த பாட்டில். இது வந்து நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணி நம்ம அதில் ஒரு ஹோல் போட்டுட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆயிலோடைய கலர் எல்லாமே வந்துட்டு நமக்கு வந்துட்டு லைட் மாதிரி ஒரு ப்ரௌன் கலரில் தான் வந்துட்டு உங்களுக்கு இருக்கும்போது பாருங்கள். ஸோ இப்படி தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ இது வந்துட்டு எப்படின்னா ஒரு மாதிரி லைட்டாக ஒரு ஸ்மெல் இருக்கும் உங்களுக்கு. ரொம்ப லைக் ஓவர் பவரிங்காக இருக்காது. இது நீங்கள் எப்படின்னா நார்மல் ஆயில் மாதிரி ஜஸ்ட் உங்களுடைய ஹேருக்கு வந்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிட்டு நைட்டு விட்டுக்கலாம். இல்லை ஒரு 3 ஹார்ஸ் 4 ஹார்ஸ் விட்டுட்டு நீங்கள் வந்துட்டு ஷாம்பு வச்சு நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். ஆல்டர்னேட் டேஸில் யூஸ் பண்ணுங்கள். அதாவது வீக்லி த்ரைஸ் மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணால் போதும். இது வந்துட்டு உங்களுக்கு எல்லா கடையிலையுமே கிடைக்கும். மெடிக்கல் ஷாப்ஸு, அப்புறமா வந்துட்டு ஃபார்மசி, லைக் சூப்பர் மார்க்கெட், எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ வேணும் அப்படின்னு நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த கலோஞ்சி ஆயிலுடைய ரேட் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு 110 ml வந்துட்டு 309 ரூபா தான்.